ஹாய் வணக்கம். ஃபுல்லாக இன்றைக்கி ஒரு 12 ஒரு 25 கிலோமீட்டர், 24 ப்ளஸ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் ட்ராவலு சைக்கிளிங். இன்றைக்கி காலையில் ஃபுல்லாக இது என்ன இது புகை மூட்டமாக இருக்கா? அது என்ன இது? பனிமூட்டமாக இருக்குது இன்றைக்கி ஃபுல்லாக. அப்படியே பாருங்கள் ஃபுல்லாக என்ன ஒரே பனிமூட்டமா இருக்கு. என்னப்பா தம்பி, இது சைக்கிள் ரோடு மாதிரி தெரியல, எதுவும் முட்டு சந்த மாதிரி இருக்கு. கொஞ்சா ஓகே ஓகே வாங்க. ஆமாம் போட்டுக்கு. இந்த இடம் பாருங்களேன், ரொம்ப அடர்ந்த காடு மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு காடு தான். ஃபுல்லாக நிறைய மரங்கள் இருக்குது, நிறைய செடிகள் இருக்குது. இது பார்க்கவே ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்குது. அதுபோல் ரொம்ப இப்போ சம்மர் சீசன், இப்போ வெயில் காலம், ஆனால் ஒன்றும் தெரியல எனக்கு, ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. இங்கே பாருங்கன்னா இங்கே பக்கத்தில் இங்கே இது வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிற இடம் வந்து ஹன்வா பில்டிங்னு சொல்லுவாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டடம். ஸோ அந்த கட்டடத்தை பின்னாடி தான் இருக்கிறோம். இதுக்கு பக்கத்தில் பார்க்கும்போது ஒரு 8 வழிச்சாலை அங்கே போகுது, அந்த சைடு தெரியுது பாருங்கள்.
பிடிக்கும் பார்த்தா முடியவே இல்லை. என்னோட ரொம்ப வேகமாக போகிறாரு. பார்க்குறேன். ஐ வில் ட்ரை. என்னோட சைக்கிள் ஸ்பீடே கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கும். அவர் அதை விட வேகமாக போகிறாரு. அவரு லாஸ்ட் கியர்ல தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் எதில் போடணும்? இல்லை லாஸ்ட் கியர்ல தான் தெரியும். ஆமாம் அதான ஸ்பீடாக போவோம். எங்கே போகுது? ஸ்லோ பண்ணா அப்படியே போயிட்டு பிடிக்கட்டா. ஐயோ முடியலையே. புடி வர கிட்ட வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இங்கே முழுமையாக வந்து நிறைய இந்த சூரிய பேனல், அதாவது சோலார் பேனல் நிறைய வச்சுருக்கிறாங்க. இதன் வழியாக அவங்க மின்சாரம் தயாரிக்கிறாங்க. இது கொரியாவில் நிறைய இடத்துல பார்க்கலாம். எங்கெங்கே இடம்லாம் காலியாக இருக்கோ, குறிப்பாக இந்த ஆற்று வழி எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல அந்த சோலார் பேனல் நிறைய பார்க்கலாம். வணக்கம். இன்றைக்கி வந்து என்னுடைய 2வது நாள் சைக்கிளிங்கு. முதல் நாள் மயங்கி விழுந்துட்டேன். ஆனால் 2வது நாள் எனக்கு இன்னும் அந்தளவுக்கு தெரியல. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் வந்துட்டுருக்குறோம். ஃபஸ்ட்டு சைக்கிளிங் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து 30 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணேன் அப் அண்ட் டவுனு. இன்றைக்கி 2வது சைக்கிளிங்கில் வந்து கிட்டத்தட்ட 40. அதாவது இந்த வாட்டி போகும்போது, போன தடவை போகும்போது ஃபுல்லாக ஒரு கண்ட்ரி சைடு, அது நிறையா கிட்டத்தட்ட ஒரு கிராமங்கள் வழியாக தான் போனோம். இந்த வாட்டி வந்து ஹன் ரிவர். ஸோ இதுதான், இது கிட்டத்தட்ட நம்ம ஊரில் காவேரி ரிவர் சொல்லுவோம்ல, தமிழ்நாட்டில் காவேரி நதி, காவேரி ஆறு எந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸோ அதுபோல் இங்கே இருக்கிற ஹன் ரிவர் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ அந்த ரிவர் தான் இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி போனது ஃபுல்லாக அந்த ஹன் ரிவர் ஒட்டி தான் போயிருக்கிறோம். நிறையா பார்த்துருப்பீங்க. இந்த பக்கத்தில் நிறையா சாலைகள்லாம் இருந்திருக்கும். அது ரொம்ப அழகாக இருக்குது. அது ஒரு ஆற்று ஓரமாக நிறைய பேர் உடற்பயிற்சி செய்கிறாங்க. நாங்களும் சைக்கிளில் போனோம். அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ரோடு, அது நல்லா இருந்தது. இவர் என்னுடைய நண்பர், சைக்கிளிங் பார்ட்னர் இவர், பேராசிரியர் பாலா. ஸோ இன்றைக்கி இவர் தான் எல்லாமே சொன்னார். ஓரளவுக்கு பரவாயில்ல. இன்றைய நாள் சிறப்பாக முடிஞ்சது. நன்றி, வணக்கம்.